Hi friends, போன வீடியோவில் நம்ம பல விஷயங்கள் சொல்லி உங்களை கொஞ்சம் பயமுறுத்தி வச்சுருந்தோம். இந்த வாட்டி அதை எப்படி நீங்களே உணர்ந்து எப்போ அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். சரிங்களா? குரட்டைங்கிறது நான் சொன்ன மாதிரி ரொம்ப காமனான விஷயம். குரட்டை வர்றவங்க எல்லாரும் உடனே பதறிக்கிட்டு போய் டாக்டர்கிட்ட நிற்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஆனால் சில டேஞ்சர் சைன்ஸ் இருக்குது, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நைட்டு தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, தூங்கிக்கிட்டே இருக்கிறப்ப டீப் ஸ்லீப்பில் இருக்கிறப்ப இந்த பாருங்கள் அந்த சத்தம் கேட்டிருப்பீங்க நீங்கள், இல்லையா? இந்த மாதிரி சத்தம் ஏன் வருது? ஏன்னா நீங்கள் மக்கள் தூங்கிக்கிட்டே இருக்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி மசில்ஸ்லாம் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். அப்போ என்ன ஆகும், அவங்களுக்கு காற்று போகிற பாதையில் கொஞ்சம் அடைப்புகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பித்து ஒரு கட்டத்துக்கு அப்புறமா என்னாகும், ஆக்சிஜன் ஒரு கட்டத்துக்கு கீழே குறையிறப்ப உங்கள் மூளைக்கு சிக்னல் வந்துடும், ஆக்சிஜன் ரொம்ப குறையுது, இவனை எழுப்பி விடு அப்படின்ட்டு. உடனே உங்கள் மூளை உங்களை எழுப்பி விட்டுரும். அதுதான் அது அப்படிங்கிற சவுண்டு. எந்திரிச்ச உடனே கொஞ்சம் உங்களுடைய மசில் டோன்லாம் திரும்பி நார்மல் ஆயிரும். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அந்த காற்று திரும்பி நார்மலாக போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பி ஒரு டீப் ஸ்லீப்புக்கு போவீங்க. திரும்பி அதே மாதிரி மேலே இருக்கிற சதைகள் எல்லாம் கீழே கொலாப்ஸ் ஆகும். அதே மாதிரியான ஒரு அப்னியான்னு சொல்லுவோம், அதாவது மூச்சு திணறல் ஏற்படும். திரும்பி உங்கள் மூளை உங்களை எழுப்பிவிடும். இந்த சைக்கிள் சொல்கிறேன் இல்லையா, தூங்குவீங்க, மசில் ரிலாக்ஸ் ஆகும், அடைக்கும், மூளை உங்களை எழுப்பி விடும், திரும்பி தூங்குவீங்க. இதுக்கு பேர் தான் அப்னிக் ஸ்பெல்ஸ் அப்படின்னு நாங்கள் இங்கிலீஷில் சொல்லுவோம். அதாவது தூங்குறப்ப எத்தனை முறை நான் சொன்ன அந்த சவுண்டை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க விடுறாங்க அப்படிங்கிறத கவனிங்க. ரொம்ப அடிக்கடி குரட்டை அதிகமாகுது, பிரேக் ஆகுது, திரும்பி குரட்டை அதிகமாகுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் பரிசோதனை தேவைங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி நடுவில் முழிச்சு தூங்குறதுனால காலையில் அவங்க 8 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சாலுமே கூட எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. இப்போ நம்ம படுக்கிறோம், 8 மணி நேரம் டீப்பாக தூங்கி எந்திரிக்கிறோம் அப்படின்னா காலையில் ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் இல்லையா? நீங்கள் இந்த மாதிரி பயங்கரமான குரட்டையில் அவஸ்தப்படுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 8 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறமும் காலையில் எந்திரிச்ச உடனே தூங்காத மாதிரியே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இன்னும் ஒஸ்ட்டாக என்ன நடக்கும்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் பேசிக்கிட்டே இருப்பீங்க, நடுவில் கொஞ்ச நேரம் அவங்கள அந்த கான்வர்சேஷன்லேருந்து விட்டுட்டிங்கனாலே அவங்க தூங்கிடுவாங்க. இது நான் நிறைய இடத்துல பப்ளிக்லேயே பார்த்துருக்கேன். அவங்க நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிறோம், அவங்கள நம்ம கிண்டல் பண்ணிடுறோம். அப்படிப்பட்ட விஷயம் கிடையாது. எக்ஸசிவ் மார்னிங் டே ஸ்லீப்பினஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது காலையில் ரொம்ப தூக்கம் வருது, நல்லா தான் சார் தூங்கினேன், ஆனால் காலையில் எந்திரிச்சதுக்கப்புறமா தூக்கமாகவே இருக்குது. இவங்கள்லாம் உண்மையாகவே ஒரு டேஞ்சரான கட்டத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு ராத்திரியில் தூக்கம் சரியாக இல்லைங்கிறது அர்த்தம். தூங்காமல் இருந்து காலையில் டயர்டாக இருக்கிறது வேற, நல்லா தூங்கி எந்திரிச்சும் காலையில் டயர்டாக இருக்கிறது வேற. ஸோ இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த குரட்டையினால் கார்டியாக் இஷ்யூஸ்லாம் நிறைய வரும் அப்படின்னுட்டு. ஏன் அந்த மாதிரி வருது? ஏன்னா இந்த அப்னிக் ஸ்பெல்ஸ், அதாவது அந்த சத்தங்கள், அப்படி முழிக்கிற சத்தங்கள், ஒவ்வொரு முறை இது நடக்கும் பொழுதும் அப்பெல்லாம் ஆக்சிஜன் குறைஞ்சிட்டு திரும்பி கூடுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி திடீர்னு ஒரு ஆக்சிஜன் குறைந்த நிலையில் இந்த கார்டியாக் ஈவெண்ட்ஸ் அல்லது ஹார்ட் அட்டாக் மாதிரியான விஷயங்கள்லாம் டக்குன்னு ட்ரிகர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இந்த சத்தம் நீங்கள் பல பேர் கவனிச்சிருக்கலாம், சில பேர் கவனிக்காமல் இருக்கலாம். ஸோ இன்னமே இந்த மாதிரி ஒரு சத்தத்தை ராத்திரியில் அடிக்கடி கவனிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அது ஒரு ஆபத்தான விஷயங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உடனடியாக அதற்கு பரிசோதனைகள் என்ன செய்யணுங்கிறத பக்கத்தில் இருக்கிற ஒரு காது மூக்கு தொண்டை டாக்டர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இது நிறைய விதமான சிகிச்சைகள் இருக்குது. எப்படி இதுக்கப்புறம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறது, எப்போ என்ன விதமான வைத்தியங்கள் இது இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.